ஹாய் ஹலோ இன்றைக்கி ஒரு மூலிகை கஷாயம் பார்க்கலாம். தூதுவளை செடி இருக்குங்க, அது சிசர் வச்சு தாங்க கட் பண்ணணும். நிறைய முள் இருக்கும், கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். துளசி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. துளசி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நிறைய துளசி செடி இருக்குங்க அம்மா வீட்டை சுற்றியுமே. மஞ்சள் செடி வச்சுருக்காங்க, பொங்கலுக்காக நிறைய மஞ்சள் செடி வச்சுருக்காங்க. சூப்பராக விளைஞ்சி வந்திருக்கு. தை மாதம் பொங்கலுக்கு படைப்பாங்க. சூப்பராக இருக்குது. முசுமுசுக்கு இலை இருக்குது, கொஞ்சமாக பறிச்சிக்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது நமக்கு. வெத்தலை கொடி அப்படியே படர்ந்து இருக்கும், நிறைய இருக்குது. இதுவுமே நல்ல க்ரீனாக இருக்குது பாருங்கள், இளம் பச்சை, பாட்டில் க்ரீன் எல்லாமே இருக்குது. கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளியும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. எல்லா இலையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுமே ஒரு 5 வெத்தலை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு அதை பிச்சு பிச்சு போட்டுக்கலாங்க. தூதுவளை, துளசி, குப்பைமேனி, நாயுருவி துளசி சொல்லுவாங்க, கற்பூரவள்ளி, இதையுமே கொஞ்சம் நசுக்கி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக முசுமுசுக்கையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக இஞ்சியை தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கலர் மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கி வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோன்னா நம்மளோட மூலிகை கஷாயம் ரெடி. இது ஃபீவர், கோல்டு, காஃப்க்கெல்லாம் நல்லா வேலை செய்யுங்க. நம்ம இந்த சீசனல் ஃபீவர்க்கெல்லாம் சூப்பராக செட் ஆகும். இப்போ பனிக்கு அதுக்குமா இந்த பசங்களுக்கெல்லாம் நிறைய கோல்டு, ஃபீவரு, கிளைமேட் சேஞ்செல்லாம் வரும். அதுக்கெல்லாம் இந்த கஷாயம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேன் சேர்த்துட்டு நம்ம கஷாயத்தை குடிச்சிடலாம். ஓகே, தேங்க்யூ.